அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு அஞ்சனம் சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வெஜ் மஞ்சூரியன் ரெசிபி. ஆரம்பிக்கலாங்களா? இதுக்கு ஒரு சின்ன முட்டைக்கோஸ் எடுத்துருக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. அதோட மைதா மாவு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா உதிரியாக வர மாதிரி இருக்கணும். கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கணும். தேவையான அளவு உப்பு. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பக்கோடா பொரிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி பதம். நல்லா பொன்னிறமானோன்னு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போ சைட் பை சைடாக சாஸ் ரெடி பண்ணிடுவோம். மஞ்சூரியனுக்கு சாஸ் தான் ரொம்ப முக்கியம். அந்த சாஸோட வீடியோ நாங்கள் இன்னும் ஷூட் பண்ணலை. இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறோம். இதுக்கு நான் தாளிப்புக்கு ஒரு 2 பூண்டு எடுத்து குட்டி குட்டியாக நறுக்கி அதோட கேப்சிகம் சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக ஜீனி, அந்த கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் வேணும். ஸோ அதனால் அந்த ஜீனி கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இந்த சாஸ் ரெசிபி நாங்கள் போடலை. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சொல்லுங்கள். நாங்கள் சீக்கிரமாக அப்லோட் பண்ணிடுறோம். எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அப்படியே சுட எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். சும்மா அல்டிமேட்டாக தரமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.